ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரிபிள் ஜே பேட்ஸில் எங்கேயும் கிடைக்காத கம்மி விலைக்கு நாங்கள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரிபிள் ஜே பேட்ஸ் தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர் 3 பிளேசஸ்க்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே பேட்ஸ் வாங்கினீங்கன்னா மினிமம் 25 பெர்ஸ், அதாவது பெர் ஒன்லி 350 ருபீஸ் தாங்க. பெர்ஷியன் கேட் பெர் கேட் ஒன்லி 3500 தாங்க. உடனே கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தென் சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அரங்கம் அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, கரங்கள் வசரட்டுமே, தேகோ அழகு மொத்தமே, குழந்தை சிரிப்புள்ள பேசுதா, இமயம் மல்ல போல மாசுதா.